ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லவுடலி டெக் சேனல். நான் சுகுமார். வாங்கினா இந்த மொபைல் தான் வாங்கணும் அப்படின்னு கண்டிப்பாக நிறைய பேருக்கு ட்ரீம் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சாம்சங்கோட S22 அல்ட்ரா இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ட்ரீமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் ஃப்ளாக்ஷிப் கில்லர் அஃபோர்டபுள் ப்ரைஸில் லான்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா Xiaomi தரப்புலேருந்து லான்ச் பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ Xiaomi 12 Pro அப்படின்ற ஒரு 5G மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாமே நல்லா இருக்கான்னா கண்டிப்பாக பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி எல்லாம் நல்லா இருக்கு. பட் குறைகளுமே கண்டிப்பாக இதில் இருக்க தான் செய்யுது. அது என்ன அப்படின்றதையும் வீடியோவில் சொல்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வீடியோ ரொம்ப கிளாரிட்டியாக எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குயிக்காக ஒரு அன்பாக்சிங் பண்ணிடலாம். பாக்ஸே செம பல்கியாக இருக்கிற ஃபீல் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபுல்லாக பிளாக் கலரில் 12 அப்படின்னு மென்ஷன் பண்ணிவிட்டு பாட்டமில் Xiaomi 12 Pro 5G அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அப்படியே பேக் சைடில் பார்த்தோம் அப்படின்னா இதில் என்னெல்லாம் ஹைலைட்டான ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் பாட்டமில் மேட் இன் இந்தியான்றதை மென்ஷன் பண்ணி 12GB RAM 256GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் டிவைஸ் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் டாப்பில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பாக்ஸில் என்னெல்லாம் வருது, ப்ரைஸ், மற்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. சீலை கட் பண்ணிவிட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ளே எடுத்தோடனே ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது. ஓப்பன் பண்ணால் சிம் எஜெக்டர் டூல் இருக்குது. நெக்ஸ்ட் ஆடியோ கன்வெர்ட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு TPU ஜெல் கேஸும் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு மொபைல் கொடுத்துருக்காங்க. மொபைலை கையில் எடுத்துகிட்டு மேலே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரேப்பர் ரிமூவ் பண்ணிடலாம். அண்ட் பேக் சைடில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு கேஸை வந்து போடலாம். ஆக்சுவலாக எனக்கான ஃபீலே பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு சூப்பரான இம்ப்ரெஷன் தான் வந்து கிடைக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக இன்னும் பார்க்கலாம். மொபைல் ஆன் பண்ணிவிட்டு சைடில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் மேலே இருக்கக்கூடிய இந்த ஒரு கவர் ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா Type-C கேபிள் கொடுத்துருக்காங்க. கேபிளோட குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு மிகப்பெரிய ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. மொபைலோட வெயிட் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். 120 வாட்ஸ் அவுட்புட் வரக்கூடிய அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி எவ்வளோ குயிக்காக சார்ஜ் ஆகும் அப்படின்றதையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லுக் அண்ட் டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது பேக் சைடில் இருக்க மெயின் கேமரா நம்மளை பார்த்து மிரட்டுற மாதிரியான ஒரு ஃபீலில் தான் இருக்குது. அண்ட் அதை தாண்டி பேக் சைடு வந்து Gorilla Glass 5 சப்போர்ட்டோட பேக் சைடு கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லைட்டாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு மேட் ஃபினிஷில் ஃபுல்லாக வந்து ஜிகினாவை போட்டு விட்ட மாதிரியான ஒரு ஃபீல் தான் வந்து கொடுக்குது. நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வச்சோம் அப்படின்னா கூட ஸ்மெட்ஜஸ் கூட ஒன்றுமே சுத்தமாக படலை அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் சைடில் இருக்கக்கூடிய ஃப்ரேம் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டல் ஃப்ரேம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கலர் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் இருக்கிறது பர்பிள் கலர் இருக்குது. இதுலேயே ப்ளூ அண்ட் கிரே அப்படின்ற இன்னும் 2 கலர் வேரியண்ட்டும் இருக்குது. மொபைலோட திக்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது 8.16 mm தான் இருக்குது. திக்னஸை பொறுத்த வரைக்கும் ஓகேவாக தான் தோணுது. ஆனால் வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது 205 கிராம் வெயிட் இருக்குது. இருக்காதா பின்ன அப்படின்ற மாதிரி இவ்வளோ லாங்கான டிஸ்பிளே இதெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வெயிட் இருக்கும். சிங்கிள் ஹேண்டில் ஹோல்டு பண்ணி யூஸ் பண்ண எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா என்னதான் வெயிட் இருந்தாலும் வெயிட் பேலன்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பெசல்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா டாப் அண்ட் பாட்டம் எல்லா சைடுமே வந்து மினிமம் பெசல்ஸாக கொடுத்துருக்கனால ஃப்ரண்ட் ஃபுல்லாகவே டிஸ்பிளேவாக இருக்கிற ஒரு ஃபீல் தான் கொடுக்குது. அந்த கையில் ஹோல்டு பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான டிவைஸாக தான் இருக்குது. ஓவரால் டிசைன் வைஸ் பார்க்கும்போது அந்த கேமராவோட சைஸை தவிர ஒன்றும் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணல. பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஃப்ளாக்ஷிப் ப்ரீமியம் ஃபீல் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் டிஸ்பிளேக்கு வந்தோம் அப்படின்னா அந்த மொபைல் வாங்குறோமோ இல்லையோ அந்த டிஸ்பிளே பார்த்தோம் அப்படின்னாலே செம்ம இம்ப்ரெஸ்ஸாக இருக்கும். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான விஷயம் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த கர்வ் டிஸ்பிளே, நார்மலாக எனக்கு வந்து இந்த கர்வ் டிஸ்பிளே அப்படின்னாலே ரொம்பவே பிடிக்கும். அதில் இந்த டெக்ஸ்டெல்லாம் மூவ் ஆகி போகும்போது அந்த ஃபீல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 6.728 இன்ச் பஞ்சுகோல் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக நல்ல ஒரு பெரிய லாங்கான டிஸ்பிளே ஃபீல் நல்லாவே கொடுக்குது. அண்ட் அதே மாதிரி Quad HD + 2K AMOLED டிஸ்பிளே யூஸ் பண்ணியிருக்காங்க. 10 பிட் டிஸ்பிளே தான். ஸோ இதில் ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் Quad HD யூஸ் பண்ணிக்க முடியும். இல்லை பேட்டரி சேவ் பண்ணோம் அப்படின்னா சேவர் மோடும் கொடுத்துருக்காங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல் ஹெச்டிக்கும் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். செட்டிங்ஸ்லேயே ஆப்ஷன் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஹைலைட் அப்படின்னு பார்க்கும்போது 120 Hz ரிஃப்ரெஷ் ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது நார்மலாக வந்து நீங்கள் 60 Hz இல்லை 90 Hz இல்லை 120 Hz வச்சுக்க முடியும். அண்ட் அது இல்லாமல் பார்த்தோம்னா LTPO 2.0 இருக்குது. இதனால் யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட யூஸுக்கு ஏற்ற மாதிரி ரிஃப்ரெஷ் ரேட் வந்து சேஞ்ச் ஆகும். மினிமம் 1 Hz இருந்து மேக்ஸிமம் 120 Hz வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகுன்றாங்க. பட் நான் லைவாக டெஸ்ட் பண்ணி பார்த்த வரைக்கும் 30 Hz இருந்து 120 Hzக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகுது. நார்மல் SD வீடியோ கூட இன்னும் கிளாரிட்டியாக பார்க்குறதுக்கு AI இமேஜ் இன்ஜின் இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே மோஸ்ட்லி ஆன் பண்ணிவிட்டு குறிப்பாக அந்த MEMC எல்லாம் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நார்மல் வீடியோ கூட நல்ல ஸ்மூத் அண்ட் ஃப்ளோவாக இருக்கிற மாதிரியான சூப்பரான ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். டிஸ்பிளேயோட பீக் பிரைட்னஸ் 1500 nits கொடுத்துருக்காங்க. இன்டோராக இருந்தாலும் சரி, அவுட்டோர் டைரக்ட் சன்லைட்டாக இருந்தாலும் பிரைட்னஸ் நல்லாவே மேனேஜ் பண்ணுதுன்னு சொல்லலாம். அண்ட் HDR10+ சப்போர்ட் இருக்குது. டால்பி விஷன் சப்போர்ட் இருக்குது. ஸோ அந்த கண்டென்ட் நீங்கள் இதில் வந்து வியூ பண்ணி பார்க்க முடியும். அண்ட் டிஸ்பிளே ப்ரொடெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது Gorilla Glass Victus சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க.
ஓவரால் டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது கர்வ்டு டிஸ்பிளேவாக இருக்கனால நல்ல ஒரு ஃபுல் வியூ கிடைக்குது. 120 ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட்டோட யூஸ் பண்ண நல்ல ஸ்மூத்தான ஃபீலும் கிடைக்குது. அண்ட் நல்ல ஒரு டீப்பான பிளாக், நல்ல ஒரு சேச்சுரேஷன்லையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு பெஸ்ட் டிஸ்பிளேவா அப்படின்னா கண்டிப்பாக நான் ஆல்ரெடி வந்து S22 அல்ட்ரா மொபைல் வந்து நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன். அந்த டிஸ்பிளேவோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதுக்கு அடுத்து இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நான் யூஸ் பண்ணி பார்த்த டிவைஸில் அந்த அளவுக்கு ஒரு நல்ல சூப்பரான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாட்டமில் டியூவல் சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. 2 சிம் கார்டு சேம் டைம்லேயே போட முடியும். SD கார்டு எக்ஸ்பேண்டபிளாக உங்களால் போட முடியாது. அண்ட் 13 5G பேண்ட் சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. அண்ட் மைக்கு டைப் சி போர்ட் இருக்கு. அண்ட் பாட்டமில் ஒரு ஸ்பீக்கர்களும் டாப்லையும் கொடுத்துருக்காங்க. நார்மலாக டியூவல் ஸ்பீக்கர் செட்டப் அப்படின்னு சொல்லுவோம் இதை. பட் ரியல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குவாட் ஸ்பீக்கர் செட்டப் கொடுத்துருக்காங்க. பாட்டமில் ஒரு ட்விட்டர் ஒரு ஊஃபரும் அதே மாதிரி டாப்லையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால குவாட் ஸ்பீக்கர் செட்டப்பில் உங்களுக்கு ஸ்டீரியோ அவுட்புட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சவுண்ட் குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நல்லா லவுடராக இருக்குது, பேஸும் நல்லா இருக்குது. கிளாரிட்டியை பொறுத்த வரைக்கும் ஓகேவாக இருக்கிற ஃபீல் கொடுக்குது. அண்ட் டாப்லேயே நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் வால்யூம் ராக்கர் கீ அண்ட் பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. செக்யூரிட்டி அன்லாக் அப்படின்னு பார்க்கும்போது இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. செம ஃபாஸ்ட்டு, கையை வச்ச உடனே அன்லாக் ஆகுது. அதே சமயம் நீங்கள் ஃபேஸ் அன்லாக்லாம் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது ஓரளவுக்கு லோ லைட்டாக இருந்தாலும் கூட ஃபேஸ் அன்லாக் ஆகுது. நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரை வைக்க போகிறதுக்கு முன்னாடியுமே வந்து ஃபேஸ் அன்லாக் வந்து குயிக்காகவே ஆயிடுது. நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது. கேமராக்கு வந்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் செல்ஃபி கேமரா 32 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ ஷார்ப்பாக, இமேஜ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டல்லாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. கான்ட்ராஸ்ட் இன்னும் கொஞ்சம், சேச்சுரேஷன் இன்னும் கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் பண்ணாதான் அது வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது. அண்ட் ஃப்ரண்ட்டில் வீடியோ அவுட்புட் அப்படின்னு பார்க்கும்போது மேக்ஸிமம் 1080p 60 fps வரைக்கும் எடுக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு நல்லா ஸ்டேபிளாக நல்லா தான் இருக்குது வீடியோஸ் பார்க்குறதுக்கும். பேக் சைட் கேமரா செட்டப் அப்படின்னு பார்க்கும்போது 3 கேமரா கொடுத்துருக்காங்க. 3மே 50 மெகா பிக்சலில் தான் வந்து கொடுத்துருக்கிறது ஒரு ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு மெயின் கேமராவை பொறுத்த வரைக்கும் 50 மெகா பிக்சல் அப்பேச்சர் வேல்யூ 1.9ஓட சோனி IMX 707 சென்சார் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் OIS சப்போர்ட்டோட தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வீடியோஸ் எடுக்கிறீங்க இல்லை ஃபோட்டோஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த ஷேக்கிங் வந்து ஈஸியாக வந்து தவிர்த்துரும். இந்த ஒரு சில ஃபோட்டோ சாம்பிள்ஸ் வந்து பார்க்கலாம். ஏன்னா தான் மற்ற கேமரா இருந்தாலும் இதுதான் வந்து பெஸ்ட் அவுட்புட் வந்து கொடுக்குது. அண்ட் அதே மாதிரி நெக்ஸ்ட் 2வது கேமரா 50 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா 115 டிகிரி வரைக்கும் ஃபீல்ட் ஆஃப் வியூ வந்து கவர் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃபோட்டோஸும் நீங்கள் வந்து மெயினோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வைடு கிடைக்குது அப்படின்ற டீட்டெயிலும் உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் 2x ஜூம் பண்ணுற அளவுக்கு டெலிஃபோட்டோ லென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா 50 மெகா பிக்சல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நார்மலாக மெயினில் எடுக்கிறத விட இதில் எடுத்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்ட்லாம் போர்ட்ரேட் தனியாக சாஃப்ட்வேர் மூலியமாக பண்ணாமல் இதுவே நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்ட் நல்ல ஒரு பிளர் எஃபெக்டோட உங்களுக்கு கொடுக்குது. பட் இதில் குறைய தோணுது என்ன அப்படின்னா இந்த 2x கொடுத்ததுக்கு பதிலாக ஒரு 10x அளவுக்கு வந்து ஜூம் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆப்டிகல் ஜூம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் வேற லெவலான ஒரு ஃபீல் கொடுத்துருக்கும். லாங்கில் இருக்கிறதெல்லாம் நல்லாவே ஜூம் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். அது ஒரு சின்ன குறையா இருக்கிற ஃபீலாக இருக்கு. வீடியோஸ் அப்படின்னு பார்க்கும்போது மேக்ஸிமம் 8K எடுக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா 4K இல்லை 1080 பிக்சல் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 60 fpsல வந்து எடுக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மெயின் கேமரால OIS சப்போர்ட் இருக்கனால ஷேக்கிங்கே இல்லாத நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்குது. ஓவரால் ஃபோட்டோ அவுட்புட் அப்படின்னு பார்க்கும்போது ஷார்ப்னஸ்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. டைனமிக் ரேஞ்ச் நல்லா இருக்கு. ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னா ஓவர் சேச்சுரேஷன் பண்ண மாதிரி இருக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு. அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணாங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விஷயம், சாம்சங்லாம் வந்து அப்படியே லாஸ்ட் தான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். பேட்டரி கெப்பாசிட்டி 4600 mAh பேட்டரி கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. 120 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக தான் சார்ஜ் ஏற்ற முடியும்னா ஸ்டாண்டர்ட் மோடு வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலியமா 24 நிமிஷத்தில் 100% சார்ஜ் பண்ணிட முடியும். அதுவே பூஸ்ட் மோட் அப்படின்ற இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் எனேபிள் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் வெறும் 18 நிமிஷத்தில் 100% சார்ஜ் ஆகிரும் அப்படின்றாங்க. ஸோ ரியலாகவே செம சூப்பராக இருந்தது. பட் டைம் இல்லாதனால என்னால் எக்ஸாக்டாக டெஸ்ட் பண்ண முடியல. ஸோ நான் லைவ் ஜென்ரல் டெஸ்ட் பண்ணும்போதே ஜஸ்ட் மாட்டி வச்சிருப்பேன், குயிக்காக சார்ஜ் ஆகிறது நல்லாவே வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. 50 வாட் சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் நீங்கள் நார்மல் சார்ஜ் பண்ணுற மாதிரியே ஒயர்லெஸ்லேயே பார்த்தீங்கன்னா 42 நிமிஷத்தில் 100% சார்ஜ் பண்ணிட முடியும் அப்படின்றாங்க. இதுவுமே ஃபாஸ்ட் சார்ஜாக கொடுத்தது ரியலாகவே நல்ல ஒரு ஒர்த்தான விஷயமா இருக்குது இந்த மொபைலுக்கு. நெக்ஸ்ட் OS அப்படின்னு பார்க்கும்போது மோஸ்ட்லி இவங்க லான்ச் பண்ண இப்போ ஃபோன்ஸில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா MIUI 12.5ல தான் ரன் ஆகிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா MIUI 13 Android 12 பேஸ் பண்ணி வந்து ரன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் லேட்டஸ்ட்டாக மார்ச் மாதம் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட்லாம் வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அப்படி ஸ்மூத்தாக பாலில் நழுவிட்டு போகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. பட் அதே சமயம் குறை அப்படின்னு பார்க்கும்போது MIலேருந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைல் வாங்குறோம் அப்படின்னும் போது இந்த தேவையில்லாத ஆப்ஸ்லாம் இல்லாமல் இருந்தால் பெட்டராக இருக்கும். அதையுமே வந்து கொடுத்துருக்காங்க.
இன்னொரு ப்ளஸ் சைடு இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டிஃபால்ட்டாக இருக்க பல அப்ளிகேஷன்ஸை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு டோட்டலாகவே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தான் அப்ளிகேஷனே டிஃபால்ட்டாக இருக்கிற மாதிரி நம்மளால் பண்ண முடியுது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் ஃபீல் ஆகுது. அண்ட் இந்த ஓஎஸ் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் யூஏஆ இருக்கட்டும் இல்லை கலர் ஓஎஸ்ஸாக இருக்கட்டும், இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இன்னும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இதில் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் குவால்காமோட ஸ்னாப்ட்ராகன் 8 Gen 1 வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்துட்டு 4 நேனோமீட்டரில் பில்ட் பண்ண ப்ராசஸர். அண்ட் ஜிபியூ பொறுத்த வரைக்கும் அட்ரினோ 730 ஜிபியூ வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரேமோட டைப் அப்படின்னு பார்க்கும்போது LPDDR5யும், ஸ்டோரேஜோட டைப் வந்து UFS 3.1. ஸோ லேட்டஸ்ட்டில் தான் இருக்குது எல்லாமே. டச் சாம்பிளிங் ரேட்டை பொறுத்த வரைக்கும் 480 Hz வந்து கொடுத்துருக்காங்க. கேம் பிளேலாம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது டச் ரெஸ்பான்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற இந்த கேம் பிளே நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தது 12 GB ரேம் வேரியன்ட் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஸோ ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது பெருசாக லேக் எதுவுமே இல்லை. ஹீட்டிங் இஷ்யூ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வேப்பர் சேம்பர் கூலிங் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துருந்தாலுமே நம்ம ரொம்ப நேரம் கேம் ப்ளே பண்ணுறோம் அப்படின்னும் போது பேக் சைடில் வார்ம் ஆக தான் செய்யுது. பட் அதனால் பெரிய லெவலில் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எதுவும் வந்துட்டு லேக்காக இருக்கிற ஃபீல் வந்து எனக்கு எதுவுமே இல்லை. ஸோ கேம் ப்ளே நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மல்டி டாஸ்கிங் நார்மல் யூஸ் பண்ணும் போதும் அந்த பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எந்த ஒரு குறையும் இல்லை. இதில் ஒரு சின்ன குறையாக தோன்றது என்ன அப்படின்னா வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் எதுவுமே வந்து கொடுக்கல. ஸோ அதுவும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் அந்த ஃப்ளாக்ஷிப் லெவலுக்கு வந்து சூப்பராக இருந்திருக்கும். இதை தாண்டி பார்க்கும்போது ரேம் வேரியன்ட் வந்து 8 GB ரேம் அண்ட் 12 GB ரெண்டு ரேம் வேரியன்ட் வருது. ஸோ இந்த ரேம் வேரியன்ட் இதுக்கு என்ன ப்ரைஸ் அப்படின்றதெல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் வந்து பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லான்ச்சுக்கு முன்னாடியே டிவைஸ் நம்ம கையில் இருக்கனால எக்ஸாக்டான ப்ரைஸ் என்ன அப்படின்றது வந்து தெரியல. கண்டிப்பாக இந்த மொபைல் வந்து ஃப்ளாக்ஷிப் கில்லர் அப்படின்னே சொல்லலாம். பட் இருந்தாலும் ப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு ரிவ்யூ வேணுமா வேணாமா அப்படின்றதையும் ப்ரைஸை பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.